ஹாய் மக்களே, ரியாம் இந்த ஸ்கூல்ல அடுத்த டேலண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா போட் ஓட்டுற டேலண்டும் எனக்குள்ள இருக்குன்னு இன்னைக்குதான் தெரிய வந்தது. இப்படிதான் வந்து ரெண்டு சைடும் இப்படி பண்ணீங்கன்னா போட் மூவ் ஆகும். ரொம்ப நேரமா ஒரே இடத்துலதான் இருக்கு. ஹாய் மக்களே, ஒன்றும் இல்லை, பெருசா எங்கேயும் இல்லை, முட்டுக்காடுல தான் இருக்கேன். நம்ம ஊர்லயே சீப் அண்ட் பெஸ்டா இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் கிடைக்குது. பயங்கரமா இருக்கு. எனக்கு இதுவே ஒரு பெரிய அட்வென்ச்சர்ஸ் மாதிரி இருந்துச்சு. இதுல இருந்து இங்க இருந்து ஜம்ப் பண்ணிட்டு மறுபடியும் நான் மேல உட்காருது எனக்கு தான் அட்வென்ச்சர். ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியா, ஆக்சுவலி 300 rupees தான் ஆச்சு. கொடுத்துட்டு இந்த மாதிரி போட் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு மக்களே. பயங்கரமா என்ஜாய் பண்றேன். Thank you, bye, stay tuned. If you want to feel yourself, then start traveling. Travel பண்ண என்ன கிடைக்கும்? நீ ஹர்ட் ஆகிற எல்லா விஷயத்தையும் உன்னால மறந்துட முடியும் travel பண்ணும்போது. இன்னும் travel பண்ண ஸ்டார்ட் பண்ணலனா then you have to start traveling. அழிஞ்சு போச்சு உலகம்.